ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெய் குக்கிங் சேனல். இன்றைக்கி நம்ம குஸ்கா எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். குஸ்கா செய்கிறதுக்காக நான் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியை நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் போல் ஊற வச்சிட்ருக்கேன். அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா இந்த உலக்கில் ஒரு உலக்கு நான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா நான் குஸ்கா செய்கிறதுக்காக இந்த பொடி அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த பொடியில் நான் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா பட்டை, ஏலக்காய், இந்த கிராம்பு, அதுக்கப்புறம் கசகசா, இந்த இதெல்லாம் நான் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம எல்லாத்தையும் சேர்க்க மாட்டோம். 1 ஸ்பூன் இல்லைன்னா நம்ம 2 ஸ்பூன் சேர்ப்போம். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்டமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 தக்காளி பழத்தை நல்லா இந்த மாதிரி சின்னதாக பொடியாக கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் இத்தினோண்டு புதினா, அப்புறம் இத்தினோண்டு மல்லி, ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் என்ன பண்ணிக்கிறேன்னா அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தயிர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடேறினதுக்கப்புறம் நான் 2 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 நிமிஷமாக வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தை நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கரைஞ்சி போகணும், அந்தளவுக்கு வதக்கிக்கணும். சும்மா 1 2 இருக்கக்கூடாது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், தக்காளி நம்மளுக்கு எப்படி வதங்கியிருக்குன்னு வெறும் தோல் மட்டும்தான் வெளியே தெரியுது பாருங்கள். தக்காளி வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அரைச்சி வச்சுருந்தா பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதையும் என்ன பண்ணிக்கலாம், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையுமே சேர்த்துப்போம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேர்த்த பொருள்களோட பச்சை வாசனை போகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து பார்க்கலாம். எடுத்து பார்த்தம்போது எப்படி வதங்கியிருக்கு பாருங்கள். எல்லாம் தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சிருச்சு, பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதில் தயிரையும் எல்லாத்தோடையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குஸ்காவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தெரியாமல் நான் கரண்டி மேலேயே போட்டுட்டேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அரிசியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி வடிச்சிட்டு. இந்த அரிசியை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். இப்போ நம்ம குஸ்காவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எவ்வளோ தண்ணி சேர்க்குறேன்னா 1 பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு நான் தண்ணி சேர்க்குறேன், 2 பங்கு தண்ணி சேர்க்கலை. ஓகேங்களா? இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளுக்கு 2 விசில் வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், 2 விசில் வந்துருச்சு. குக்கர் ஆவையும் அடங்கிருச்சு. இப்போ நான் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ணி உடனே கிளறணும் அப்படின்னா அரிசி ஃபுல்லாக குழஞ்சு போயிடும். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் நான் எப்படி எடுக்கிறேன்னு. அடியிலேருந்து நம்ம எடுக்கணும். இந்த மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து இந்த மாதிரி தூவல் மாதிரி அப்படியே கீழே விடணும். அப்போ தான் நம்மளுக்கு உடையாமல் உதிரியாக வரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபைனலாக பாருங்கள் எப்படி நம்மளுக்கு குஸ்கா வந்திருக்குன்னு. ரொம்ப சூப்பரான செம்ம டேஸ்டியான குஸ்கா. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ கடைசியாக ஒரு 1/2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நெய் அப்படியே உருகிரும் இந்த சூட்டில். நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை. கடைசியாக நெய் சேர்க்குறது ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.